வெல்கம் டு செல்லம் ஸ்பெஷல். இன்னைக்கு வீடியோவில் பலா கொட்டை கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ பலா கொட்டை எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பலா கொட்டை வேக வச்சு எடுத்தாச்சு. ஆறுனதும் மேலே இருக்க தோலை உரித்து எடுத்துடலாம். தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ மசிச்சு எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, மசிச்சு வச்சிருக்க பலாக்கொட்டை, மஞ்சள் தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு கலந்து விட்டாச்சு. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு 3 தடவை திருப்பி விட்டு பொன்னிறம் ஆனதும் எடுத்துடுங்க. நம்மளோட கட்லெட் இப்போ ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.